ஹாய் குட்டீஸ், குட் ஆஃப்டர்நூன் எவ்ரிவன். எப்படி எல்லோரும் நல்லா இருக்கிறீங்களா? இனி உங்களுக்கு நேற்று வீடியோன்னு போட்டேன் தானே குட்டீஸ், நான் இன்றைக்கி கொஞ்சம் சொல்லித்தரேன். ஓகே, இன்றைக்கி என்ன பார்ட் ஆஃப் த பாடி. ஓகே, இது கண்ணுக்கு என்ன சொல்கிறது சிங்களத்தால்? அச. என்னது? அச. இது மூக்குக்கு என்னன்னு சொல்கிறது சிங்களத்தால்? நாய. அப்புறம் இது வாய்க்கு என்ன சொல்கிறது சிங்களத்தால்? காட்ட. ரைட். இது என்னது? இது ஆண்டிட்ட இது முடிக்கு சிங்களத்தால் என்ன சொல்கிறது? கொண்டைய. என்னது? கொண்டைய. இது என்னது? கை. ரைட். இது என்னது? பண்டி, வயிறு, பாடு. இனி பேர் என்னது? இது காதுக்கு என்ன சிங்களத்தால் சொல்கிறது? கன. இனி நான் வேறு வீடியோவில் திரும்பி ஒருக்கா சொல்லித்தரேன். ஓகே, இது குட்டீஸ்க்காக சின்ன வீடியோ. சரி, நான் போயிட்டு வரேன். எல்லாத்துக்கும் God bless you then. Okay, bye, take care.